1/2 கிலோ சிக்கன், எடு சாக்கோ, 4 வத்தல் அடித்து பேஸ்ட்டு, 3 அடித்து தக்காளி வெங்காயம் வத்தல் 3 அடித்து பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு சிக்கன் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் தேவை இருக்குது உப்பு போட்டுக்கிங்க. பேஸ்ட் அடித்தது பேஸ்ட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் மிக்ஸ் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் எண்ணெய் 2 கரண்டி வச்சுருங்க. 1/2 கப்பு தண்ணி, லைட் விசில் போட்டால் உங்கள் கிரேவி ரெடி. குக்கரில் 4 விசில் போட்டுருங்க, உங்கள் கிரேவி ரெடி ஆயிடும்.